ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம். ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு முதல்ல அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு எப்பவும் போல் தண்ணி வச்சுட்டு குக்கரில் வச்சிடலாம். இதுக்கு நடுவில் கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், செவந்து வரட்டும். அப்புறமா இதில் வெட்டி வச்சுருக்க தக்காளி, ஒரு 2 தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கணுன்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க கேரட்டையும் கோஸையும் போட்டு அதிலே கலந்துடலாம். கலந்து நல்லா அதையும் சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா வதங்கி வரும்போது கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகாவையும் காரத்துக்கு, ஏன்னா நம்ம பெப்பர் போட போகிறோம், அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கி அதுக்கப்புறமா அந்த வதங்கின காயை எடுத்து இந்த சாதத்தோட அரிசி வெந்துருக்கு இல்லைங்களா குக்கரில், அதில் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா அதில் என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் பெப்பர், ஏன்னா காரம் வந்து பெப்பரில் தான் அந்த சாதத்துக்கு தேவையான காரத்தை கொடுக்கும், அதனால் அதே போட்டு இப்போது சாப்பாட்டுக்கு மொத்தமாக தேவையான அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டு ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி குக்கரை மூடிடலாம். குக்கரில் 3 விசில் வந்ததுக்கப்புறம் மெதுவாக ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிருக்கும். இது எங்கள் வீட்டு ஸ்டைல் ஃப்ரைட் ரைஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலில் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் கடைசியாக கொஞ்சம் நெய்யும் விட்டு கலரணுன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். தேங்க்யூ.